வணக்கம். என்னோட பேர் சரவணபூபதிங்க. இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஸ்வாட் அசோசியேட்ஸ் கம்பெனியில் யூரோஃபைனோட ப்ரெஷர் வாஷரை பற்றி பார்க்குறோம். யூரோஃபைன் அண்ட் குளோபல் பவர் நேமில் பேட்டர்னேட் பண்ணி வாங்கி பண்ணி தரேங்க. இது வந்து கமர்ஷியல் டைப்ங்க. கமர்ஷியல்னால் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ரன் பண்ணுற மிஷினு. நம்மகிட்ட 6500 1 லட்சம் வரைக்கும் நம்மகிட்ட ப்ராடக்ட் இருக்குங்க. பாருங்க, பம்பு ஹெட்டு பிராஸில் வரக்கூடியதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஆயில் சேஞ்சஸ் நீங்களே ஆயில் மாற்றிக்கலாம். நட்டு கழட்டிட்டு நம்ம மாற்றிக்கிற மாதிரிங்க. சைடில் இருக்க பாருங்க, நட்டு கழட்டிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷரை குறைக்கிற கூட்டுற ஆப்ஷனோட வர்றதுங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 35000 இப்போ டீலர் ரேட்டுக்கு நம்ம 28 பண்ணி கொடுத்துட்றோம். வித் லேட்டஸ்ட் டெக்னாலஜி. இப்போ ஒரு நாளைக்கு 20-30 டூலர் பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு 10-15 கார் பண்ணுறாங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்காங்க, ஒரு நாளைக்கு ஒரு 7-8 லாரி கழுவுறாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மிஷின் வந்து பிரமாதமாக இருக்கும். ப்ரொஃபஷனல் ஃபோம் கேன் இது 2000 வரக்கூடியதுங்க. இது உங்களுக்கு இந்த மிஷின் கொடுவாங்களோ உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம். இது இல்லாமல் ஒரு 1/2 லிட்டர் ஃபோம் லிக்விட் 250 வருங்க. வண்டி துறைக்கு கிளாத்து மைக்ரோ ஃபைபர் கிளாத் உங்களுக்கு தெரியும், இதே ஒரு 200 rupees வருங்க. இது இல்லாமல் தண்ணி உறிஞ்ச மாதிரி ஸ்பாஞ்சு இது 150 3 சேர்த்து 600 வரும். இதுவும் நாங்கள் ஃப்ரீ பண்ணி